ஹாய், வெல்கம் டு சிவில் அடோரா. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் பில்டிங் பார்க்க போகிறோம். ஸோ இது லிண்டர் லெவல் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ அதை அப்படியே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக நம்ம சம்பு போட்டாச்சு. ஸோ அதை மெயின் என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு இது ஒரு எலிவேஷனல் ஸ்லாப் 7 feet லெவல்லே கொடுத்துருக்கோம். விண்டோலோட டாப் லெவல் லிண்டர் லெவல் சொல்லுவோம் இல்லையா, அங்கேயே கொடுத்தாச்சு. ஸோ அது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்டெப்ஸ் போட்டு அந்த என்ட்ரன்ஸு. இது சிட் அவுட்டு கிரானைட்லாம் போட்டு நம்ம உட்காரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து மெயின் டோர் கம் ஒரு விண்டோ. ஸோ விண்டோ பக்கத்தில் வந்து ஒரு மெயின் டோர் வந்துடும். இது வந்து டபுள் பெட்ரூம் வித் கிச்சன், ஒரு ஸ்டடி ரூமும் கூட. இது ஸ்டடி ரூம். டோருக்கு மேலே வந்து லிட்டர் தேவையான இடத்துக்கு கேஷ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம உள்ளே போகிறது ஸ்டடி ரூம். இது ஸ்டடி கம் பூஜை ரூம் ஆக்சுவலாக. ஸோ லாஃப்ட்லாம் வந்து கான்க்ரீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாய்லெட், ஆனால் அது அந்த பெட்ரூம் ஒரு டாய்லெட் ஆக்சுவலாக. ஸோ நம்ம அடுத்து வந்து பார்த்தா ஒரு ஹால். ஆக்சுவலாக ஹாலை பொறுத்தல ஒரு 2 விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் வந்து இன்னொரு பெட்ரூம். இதுதான் ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஸோ இதில் ஒரு விண்டோ 6 feet ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்கோம், ப்ரொஜெக்டட் அவுட் சைட். ஸோ க்ளியர் ஸ்பேஸ் கிடைக்கும். இது ஒரு அட்டாச்ட் டாய்லெட்டு. இந்த டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட், பட் அந்த ரூம்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதான் அப்படி தான் பிளான் பண்ணது. ஸோ வார்ட்ரோப் வந்து ப்ரொஜெக்ட் அவுட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் இடம் வந்து நமக்கு வந்து க்ளியர் ஸ்பேஸ் கிடச்சிடும் பெட்ரூம் பொறுத்தளவுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஹால். இது ஆக்சுவலாக ஸோ அது ஒரு பெட்ரூம். ஸோ பெட்ரூம் அடுத்து நம்ம போகலாம். இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போயிடலாம். ஸோ கிச்சன் உள்ளே போயிட்டு கிச்சன் ஒரு ஆர்ச் பண்ணணும்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஸோ இது ஒரு விண்டோ. அந்த வாட்டர் பொசிஷன் கிச்சனில் தெரியும். ஸோ அப்போ தான் அந்த பெட்ரூம் தெரியும் இல்லையா, அந்த பெட்ரூம் இந்த விண்டோ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு போகிற பேக் டோர். ஸோ பேக் டோர். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஸ்டேர்கேஸ் வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டேர்கேஸை பொறுத்தளவுக்கு ஒரு வெயிட் ஸ்லாப் போட்டாச்சு. ஸோ ஸ்டெப்ஸும் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்த வெயிட் ஸ்லாப் வந்து மேலே ஸ்லாப் போடும் இல்லையா, அப்போ பண்ணிடுவோம். இது எக்ஸிட் டோர். ஸோ அகைன் நம்ம வந்து அந்த பெட்ரூம் போய் பார்த்துடலாம். அப்படியே நான் சொன்னல, அது வந்து 2 பெட்ரூமு ஒரு ஸ்டடி ரூம் வித் 1 கிச்சன். ஸ்டெப்ஸை பொறுத்தல அவுட் சைடில் இருக்கும். ஸோ இது ஹால் வந்து நம்ம வந்து அகைன் வந்து அந்த கொஞ்சம் மாஸ்டர் பெட்ரூம் போயிடலாம். இது கொஞ்சம் லாவிஷான பெட்ரூம் இது. ஸோ இது வந்து வித் அட்டாச்டு டாய்லெட்டு. ஸோ லாஃப்ட் ஃபுல்லாக வந்து நமக்கு டோருக்கு மேலே போட்டுருவோம். யூஸ்வலாக வாட்ரோக்கு மேலேயே வந்து லாஃப்ட், அந்த லாஃப்ட்லாம் வந்து டோருக்கு மேலே போகிறது பெட்டராக இருக்கும். அங்கே ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துட்டோம். ஸோ அங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து அட்டாச்டு டாய்லெட் கம் பாத்ரூம். ஸோ 7/4 feet. ஸோ இதான் வந்து இந்த பில்டிங்கோட 7 feet லெவலோட ஸ்டேஜஸ். ஸோ அடுத்தடுத்து வரும்போது நான் அப்படியே அப்டேட் பண்ணுறேன். ஜஸ்ட் பார்த்து ரன் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.